தீபாவளி ஸ்வீட்ஸ் எல்லாம் முடியறதுக்கு முன்னாடியே நான் புது ஐட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வெல்கம் டு டே 116. இன்னைக்கு காலையிலே ஆப்பும் மட்டன் குழம்பும் வச்சிருந்தாங்க. நான் யூஸ்வலா சாப்பிட மாட்டேன். ஆனா இன்னைக்கு ஒரு ஆப்பம் மட்டும் மீதி இருந்துச்சு. அதையும் பழைய சிக்கன் குழம்பையே வச்சு சாப்பிட்டேன். சாப்பிட்ட பிறகு தீபாவளிக்கு பண்ண ரசமலாய் கொஞ்சம் மீதி இருந்துச்சு. அதை எடுத்து சாப்பிட்டேன். லஞ்சுக்கு இன்னைக்கு வெள மீனும் இறாலும் டீப் ஃப்ரை பண்ணி வச்சிருந்தாங்க. கூடவே மஷ்ரூம் ஃப்ரையும் சிக்கன் கூட்டும். கடைசியா தம்பிக்கு வச்சிருந்த தயிர் சாதத்துல கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சிட்டு பழைய ஸ்வீட் பாக்ஸ் ஓபன் பண்ணேன். அதுல ஒரு சோன் பப்படி மட்டும் இருந்துச்சு. அது கொஞ்சமா சாப்பிட்டேன். அப்படியே கடைசியா ஓபன் பண்ண ஸ்வீட் பாக்ஸும் எடுத்தேன். அதுலயே கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்த குலாப் ஜாமுன்ல கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டேன். அப்புறம் நேத்து பிட்சா பண்றதுக்குன்னு பிசைஞ்சு வச்ச மாவை ஃப்ரிட்ஜ்ல இருந்து வெளியே எடுத்து வச்சேன். கொஞ்ச நேரத்திலேயே நல்லா பொங்கிடுச்சு. ஆனா இப்ப பிட்சா சாப்பிட தோணல, கார்லிக் பிரெட் சாப்பிடலாம்னு தோணுச்சு. அதனால அதை வச்சு கார்லிக் பிரெட் பண்ணிட்டேன். கார்லிக் பிரெட் கூட சாப்பிட ஒரு கப் டீயும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு கார்லிக் பிரெட்டை சாப்பிட்டு பார்த்தா உள்ள கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சு. அதை மறுபடியும் ஹீட் பண்ணி சாப்பிட்றதுக்குள்ள டீயே ஆறி போச்சு. அது பார்க்கறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்தாலும் டாமினோஸ்ல உள்ள ஃப்ளேவர் வரல. அதை சாப்பிட்டு கொஞ்சம் அதிரசமும் முந்திரி கொத்தும் ரீஹீட் பண்ணி சாப்பிட்டேன். நைட்டு டின்னருக்கு ஆப்பமும் சிக்கன் குழம்பும் எடுத்துக்கிட்டேன். மத்தியானம் பண்ண சிக்கன் கூட்டு கொஞ்சம் மீதி இருந்துச்சு, அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். மிட் நைட்ல மறுபடியும் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். அதே வெயிட் தான் காமிச்சது. இன்னைக்கு நிறைய ஸ்வீட்ஸ் எக்ஸ்ட்ரா ஒரு மீல் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறையவே சாப்பிட்டோம். அதனால இன்னைக்கும் நம்மளால கேலரி டெபிசிட்ல இருக்க முடியல. கடந்த ஒரு வாரமா தீபாவளி டயட்ல கேலரி சர்ப்ளஸ்ல தான் சாப்பிட்டுருக்கோம். இருந்தாலும் வெயிட் ஏறலங்கிறது சந்தோஷமா இருக்கு. மீண்டும் சந்திப்போம்.